எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, அது மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு தான் நட்டுருக்கிறேன். அதை இன்னைக்கு நம்ம அறுவடை பண்ண போகிறோம். வாங்க அந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாருங்க, இந்த பாக்ஸில் தான் நான் வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்க, இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு நட்டுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது சும்மா ஒரு இதில் இருக்க ஒரு கொடியை வச்சாலே போதும். இந்த மாதிரி ஒரு கொடி வச்சாலே போதும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கொடியை நட்டி வச்சிங்கனாலே போதும். ஒரு 6 மாதத்தில் நம்ம வந்து இதில் கிழங்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒரு 6 மாதம் ஆச்சு. இதுக்கு நான் உரம் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே தயார் பண்ணுற இந்த தொழு உரமும் இந்த வீட்டில் தயார் பண்ணுற அந்த காய்கறி கழிவு உரம் தான் கொடுத்துருக்குறேன். வாங்க நம்ம அந்த கிழங்கு எடுத்து பார்க்கலாம். கிழங்கு பாருங்க, பார்த்தீங்களா? சரிதா? பாருங்க, அப்படியே கிழங்கு பார்த்தீங்களா? பாருங்க, இங்கே பாருங்க, குண்டு குண்டு இருக்கு. எத்தனை தண்ணி கிழங்கு பாருங்க. டைம் ஆகிடுச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. சீத்தாப்பழம் பேர் இருக்குது. கிழக்கா சீத்தாப்பழமா எப்படி இருக்கு தம்பி? இங்க பாருங்க, இங்க பாருங்க கிழங்கு பாருங்க. கிழங்கு பாத்தீங்களா? இது சக்கரவள்ளி கிழங்கு. இது வந்து சீனி கிழங்குப்பாங்க நம்ம ஏரியால. பாத்தீங்களா? 2 கொடியும் வச்சிருக்கீங்களா? 2 கொடியும் வச்சிருந்தேன். பாத்தீங்களா? எப்படி கிழங்கு எப்படி இருக்குங்க மாடி தோட்டத்தில்? அது பார்த்தீங்கன்னா இது வந்து சீனி கிழங்கு, இது சக்கரவள்ளி கிழங்கு. இது எங்கள் ஊரில் சீனி கிழங்குமோ வெள்ளைக்கிழங்கு கிழங்கு, இது சக்கரவள்ளி கிழங்கு. 2 கிழங்கு அறுவடை பண்ணியிருக்கேன் தாங்க. சிந்தாமணி கிழங்கு வாரம் ரொம்ப நாளா இந்த பாருங்க, என்ன கிழங்கு இன்னும் உள்ள அந்த வேருக்குள்ள சிக்கிருச்சு. உடஞ்சிருச்சா? ஆமா, அந்த பாருங்க உள்ள கிழங்கு இருக்குது. அப்படியே மஞ்சள் கலர்ல தெரியுதா உள்ள? அந்த முட்டை வெள்ளை மஞ்சள் கரு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கு. பாருங்க, இந்த பாருங்க அத்தே சுருண்டு போயிடுச்சு கிழங்கு பாருங்க. இன்னும் வாத்து மாதிரி இருக்கு. உடஞ்சிருச்சு இருக்குங்க. ஆமா, என்ன இருக்கு கிழங்கு பாருங்க. இப்படிங்க தம்பி, கிழங்கு தாங்க தம்பி. வாங்க, இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்குள்ளே இருந்தது நம்ம ஓரளவுக்கு கிழங்கெல்லாம் எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இதுக்குள்ளே தான் வச்சுருந்தேன், எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ எடுத்தது பாருங்க, இது கிழங்கு தான் எடுத்துருக்குறோம். பார்த்தீங்களா? இதாவது தெரியும், இதான் கிழங்கு. இந்த வருஷம் இப்போ எடுத்துருக்கிறேன். இந்த வருஷம் தான் இந்த அளவுக்காச்சும் வந்திருக்குது. போன வருஷம்லாம் இந்த அளவுக்கு கிழங்கு பெருசாக வரல. இந்த வருஷம் ஓரளவுக்கு நல்லா வந்திருக்குது. கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். தம்பி ஒரு பேக்கெட் தெரியிட்டு வாங்க. இந்த பாருங்க, அறுவடை பண்ணி முடிச்சாச்சு. கிழங்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கிழங்கு கூட நல்லா பெரிய பெரிய கிழங்கு காய்ச்சிருக்கு பாருங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 4 கிலோ கிழங்கு இருக்கும். நல்லா வெயிட் நல்லா நிறைய இருக்கு கிழங்கு பாருங்க. நல்லா கிழங்கா முளைச்சிருக்குது. இன்னைக்கு தான் நாங்கள் இந்த வருஷத்துல நல்லா இது பாருங்க. இது வந்து சீனி கிழங்குமோ எங்க ஏரியால. இங்கே என்ன கிழங்குன்னு தெரியல. சிந்தாமணி கிழங்குறாங்க, சீனி கிழங்குறாங்க. இது வந்து சீனி கிழங்கு, இது வெள்ளை கிழங்கு. இது பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் கலர்ல இருக்கு பாருங்க அந்த கிழங்கு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு. இது வந்து 2மே நான் போட்டிருந்தேன். நல்லா இருக்குது. இது நாங்கள் பச்சையாவே சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். அவிச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். தம்பி இப்படி சாப்பிட்டு இருக்காங்க பாருங்க. நான் நிறைய சாப்பிடுவேன். இப்படி இருக்கு கிழங்கு நல்லா இருக்கு. விளைஞ்சிருக்குங்களா? நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கு கிழங்கு விளைஞ்சிருக்குது. பார்த்தீங்களா? இது விளைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மழை தொழில் உயிர் கிளை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ரொம்ப நன்றி. அறுவடை பிரமாதம் இந்த வருஷம், சூப்பர்.